பூஜா ஸ்கிப்பிங் பண்ணிக்கிட்டு இப்போ 50 சொல்லுன்னு பூஜா தேஜா கிட்ட சொன்னான். இப்போ 50 சொல்லி முடிச்சிட்டான். அப்போ தேஜா வந்து நான் உதவி பண்ணுறேன்பா அப்படின்னு சொன்னேன்னா தேஜா இதெல்லாம் பொண்ணு விளையாடு தேஜா நீ விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து பூஜா வந்து தேஜா வந்து சொன்னான், யார் வேணாலும் விளையாடலாம், உங்கள் மாஸ்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் சரி அப்போவா நம்ம 2 பேரும் சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு ஸ்கிப்பிங் பண்ணியிருந்தேன். அப்போ ஒருத்தன் வந்தான். வந்தப்போ ஏதோ பழைய துணி ஏதோ கொடுங்கம்மா, நான் எல்லாம் ஒரே ஒரு துணி தான் இருந்துச்சு, அதுவும் இப்போ கிழிஞ்சு போச்சுமா, ஏதோ பழைய துணி கொடுமா அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ வந்து தேடா திரும்பி பார்த்தா, உன்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லையா, என்கிட்ட 20 ட்ரெஸ் இருக்கு, எங்கள் மாமா சிங்கப்பூர்லேருந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க 4 ட்ரெஸ் அப்படின்னு சொன்னானா. அப்போ அவங்க அப்பா திரும்பி பார்த்து சொன்னாங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது கேட்டா, அப்போ அவங்களே ஒரு மாதிரி வருத்தமாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னாங்களா. சொன்னப்போ ஓ தப்பாப்பா சரிப்பா அப்படின்னு சொன்னாங்களா. அப்பா சரி அப்படி அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ அவங்களே வந்துட்டாங்க. வந்து அப்பா கொடுத்தாங்க ட்ரெஸ். அப்புறம் போயிட்டாங்களா அவங்க. அப்போ வாக்கிங் போயிருக்காங்க அவங்க 3 பேர், அவங்க அப்பா பூஜா தேஜா அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது இதோட ஒரு பிரச்சனை நடந்தது, பெரிய பிரச்சனை. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்களா. அலட்டல்னு ஒருத்தர் ராமசாமி என்னோட நண்பன் இருக்கான், அவர் ரொம்ப குறும்புக்காரன் அப்படின்னு சொன்னாங்களா. இதை அந்த காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இது சொன்னாங்க. ஒரு நாள் நம்ம பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அப்போ பஸ்ஸே வரலையா, ஏன்பா ராமசாமி பஸ்ஸே வரலவே இல்லை, சரி ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடலாமா, காசு வேணும்ல அப்படின்னு சொன்னாங்க ராமசாமி. காசு இல்லாட்டி என்ன நான் கொடுக்குறேன், இந்த மஞ்சள் பே என்ன சும்மா மஞ்சள் இதுக்குள்ளே ஏதோ இருக்குன்னு நினச்சியா, 2 லட்சம் பேங்க்லேருந்து இப்போ தான் பணம் எடுத்து வந்தேன் அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு ஏன்பா இப்படி கத்துற, கொஞ்சம் மெதுவாக பேசு, யாருக்கோ கேட்டுற போகுது அப்படின்னு சொன்னாங்களா. கேட்கட்டும் எனக்கு என்ன பயமா அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்போ வந்து ஒருத்தர் திருட வந்தான், கேட்டுருச்சு. கேட்டப்போ ஒரு அட்ரஸ் சொன்னான், யாருக்குமே தெரியாத அந்த அட்ரஸை எழுதிட்டு சொன்னான். அப்போ வந்து ராமசாமி கிட்ட கொடுத்தானா, பழந்தியன் கோவிலா, இது எங்கே இருக்கு எனக்கு தெரியாது, ஞானவேல் நீ எதை பாரு அப்படின்னு கொடுத்தாங்களா. அப்போ இது என்ன எனக்கு தெரியும். அப்போ நைஸாக எடுத்து ஓடிக்கும், என்னோட 2 லட்சம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நில்லு அதுக்காக தான் சொன்னேன் கத்தி பேசாதேன்னு. சரி இந்த வயசில் நம்மளால ஓட முடியுமா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நம்ம நடந்தே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சொன்னாங்களா. அப்போ தேஜா வந்து இப்போ இதுதான் ஆத்திச்சூடி புத்தகத்தில் உடைய எதே வேளாண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஆமாடா. அனைவருக்கும் வணக்கம்.